தண்ணி குடிங்க பொம்பளை பாகுபலி. மிக்கலுங்க. பூமியும் முத்தழகும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கார் ரிப்பேர் ஆயிடுது. உடனே இந்த காரை யாராவது தூக்கி பிடிச்சாதான் சரி பண்ண முடியும் அப்படின்னு பூமி சொல்கிறாங்க. அதுக்கு முத்தழகு நான் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஒன்னாலலாம் இது முடியாதுன்னு பூமி சொல்கிறாங்க. ஆனால் முத்தழகு காரை தூக்கி பிடிச்சிடுறாங்க. உடனே பூமி சொல்கிறாரு, நீங்கள் பொம்பளை பாகுபலி தான், பரவாயில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் முத்தழகுக்கு விக்கல் எடுக்குது. அதனால் ஒரு கடையில் போய் தண்ணி குடிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ கவிதாவை தேடி ஆளுங்க வர்றாங்க. அப்போ பூமிக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி கவிதாவை தேடி ஆளுங்க வந்துட்டாங்க அப்படின்னு. ஆனால் ஃபோன் ஸ்பீக்கரில் போயிடுது. இதை அந்த ஆளுங்க கேட்டுறாங்க. அப்போ இவங்க 2 பேர்த்தையும் ஃபாலோ பண்ணிட்டு போனால் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பூமியையும் முத்தழகையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இதுக்கப்புறம் பேச்சியம்மாவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது. போலி பத்திரம் எழுதினவரை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு. அதுக்கு பேச்சியம்மா ஏற்கனவே தான் போலி பத்திரம் எழுதினவரை நம்ம அரெஸ்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை, அவர் வேற ஒரு ஆள், உங்கள் வீட்டில் தான் அந்த ஆள் இருக்காங்க அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு, அது நடுத்தர வயசில் உள்ளவங்களாம் அப்படின்னு சொல்லவும் ரொம்பவே பயந்துடுறாங்க பாண்டியம்மா. உடனே பாண்டியம்மா அவங்க வீட்டுக்காரை கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் மறு ஒன்று வச்சு விட்றாங்க. எத்தனை படத்தில் இந்த மாதிரி செஞ்சு மாட்டாமல் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு பாண்டியம்மா வீட்டுக்காரு உன்னோட மூளையோ மூளடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஷேவிங் க்ரீம் எடுத்து தாடி மாதிரி பூசி விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாடி மாதிரி பூசி விட்டு முகத்தெல்லாம் மறைச்சிட்றாங்க. இதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்க இல்லை இவங்கன்னு சொல்கிறாங்க. இனி வேறு யாராவது பேலன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லவும் பாண்டியம்மா வீட்டுக்காரையும் கூப்பிட்றாங்க. அவங்கள கூப்பிட்டது என்ன இது முகத்தில் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஷேவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வரவும் நான் அப்படியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோவை எண்ட் பண்ணியிருக்காங்க.